இப்படி காயின் கர்த்தருடைய சந்ததியை விட்டு புறப்பட்டு ஏதனுக்கு கிழக்கான நோது என்ற இடத்தில் குடியிருந்தான். நோதுன்னா வாண்டரன் அர்த்தம். வேடிக்கையாக இருக்குது. இல்லை, வாண்டரர் இடத்துல குடியிருந்தான். அதாவது சுற்றி திரிகிற இடத்திலே குடியிருந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அப்புறம் அதே போல் என்ன செய்கிறாருன்னா, அப்படி திரும்ப ஒரு பட்டணத்தை கட்டுறதை பார்க்குறோம். காயின் தன் மனைவியை அறிந்தான், கற்பவதியாக ஏனோக்கை பெற்றார். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பெயரை வைத்தார். இங்கே தான் வந்து 2 பிரிவாக பிரிகிறத பார்க்குறோம். ஒன்று, கர்த்தருடையவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்கள் நிச்சயமாக கர்த்தரை தொழுது கொள்கிறார்கள். இங்கே கர்த்தருக்கு விரோதமாக போனவர்கள் தங்களுடைய குடும்பத்தையுடைய மகிமைப்படுத்துகிறார்கள். பிள்ளையை மகிமைப்படுத்த வேண்டும் என்று பிள்ளையினுடைய பெயரை வைக்கிறார் அந்த பட்டணத்துக்கு. எலூல் என்று சொல்லக்கூடியவர் ஒரு ஒரு புக் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் உள்ள சிட்டிஸ் அப்படின்னு எடுக்கிறார். வேதாகமத்தில் உள்ள நகரங்கள் எல்லாம் எடுக்கிறார். நகரங்கள்லாம் எடுக்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் சமுதாயம் சிறிய சிறிய சமுதாயமாக தான் படைத்தார். ஆனால் மக்கள் நினைச்சாங்க தங்களை தாங்களே காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கொத்தளங்கள் கொண்டது பெரிய கோட்டைகள் கொண்ட நகரங்களை படைத்தார்கள். நகரங்கள் எல்லாம் அதிக இடங்களே நரகங்களாகத்தான் இருந்தனங்கிறார். நகரங்கள் இஸ் அ பிளேஸ் ஆஃப் அப்ரஸிங் த புவர் அப்படிங்கிறார். கிராமங்கள் தாழ்னவும் நகரங்கள் பெருகவும் வேண்டும் என்று சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தில் கல் வைக்கிறதுக்கு எங்கேருந்து கல் கொண்டு வராங்க? கிராமத்தை உடைச்சி அங்கே மலையை உடைச்சி நகரத்தை பெருசாகிட்டு இருக்காங்க. தண்ணி வர இடத்துலேருந்து எடுத்து மணல் எடுத்து எல்லாம் நகரத்துக்கு வருது. இன்னும் சொல்ல போனால் அது நேச்சுரல் ஜங்கிளை விட்டுட்டு இப்போ காங்க்ரீட் ஜங்கிளுக்கு கொண்டு வர்றாங்க. அது டவுன்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, காங்க்ரீட் ஜங்கிள் அப்படின்னு. இப்போ அவர் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் தான் சொல்கிறார். எல்லா இடத்துலையும் இந்த நகரத்தை குறித்து சொல்லும்போது சொல்கிறார். ஆரம்பித்ததே இங்கே தான். ஒரு நகரத்தை கட்டினால் தன்னுடைய மகனுடைய பெயரை வச்சான்.